ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு கண்ணன் பகவதி சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் தீபாவளிக்கு எல்லாருக்குமே என்ன சாரீ எடுத்தீங்க, அதெல்லாம் நீங்கள் இன்னும் காமிக்கவே இல்லைன்னு கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் ஒர்க் பிஸினால என்னால் இந்த வீடியோ பண்ண முடியல. அண்ட் இன்றைக்கி என்ன ஆனாலும் நம்ம இந்த வீடியோ பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் நான் என்னுடைய தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கும் என்னென்ன சாரீ வாங்கியிருக்கேன் அப்படின்றது இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? இப்போ ஃபஸ்ட்டு சாரீ பார்க்குறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சாரீ எடுத்து கொடுக்கணும். எவ்ரி தீபாவளிக்கு நாங்கள் சாரீ எடுத்து கொடுப்போம். இந்த தடவை பார்த்திங்கன்னா 2 ஸ்பெஷல் அக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு வந்துருச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஃபங்க்ஷன், அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்களுடைய கிரகப்பிரவேசம். பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு இன்னும் ஒரு 3 months இருக்குது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணுவோம். ஏன்னா இப்போ கிரகப்பிரவேசம் இருக்கிறதுனால நான் அந்த நெருக்கத்தில் வேணாம், ஸோ கிரகப்பிரவேசம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 months கழித்து வச்சுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் எனக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே என்னென்னா வந்து நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே தீபாவளிக்கு எப்படி யாருக்கெல்லாம் சாரீ எடுத்து கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாருக்கும் நம்ம அம்மா சைடு மாமியார் சைடு எடுத்து கொடுக்கணும்னு பிளான் பண்ணேன். அண்ட் அதே மாதிரி பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கும் எடுத்து கொடுக்கணும்னு பிளான் பண்ணேன். ஸோ தீபாவளிக்கு சேம் மாதிரி தீபாவளி வந்துருச்சா, சரி நாங்கள் சாரீ எடுக்க போயிட்டோம். போனதுக்கப்புறம் நான் சொன்னேன் 3 அக்கேஷன் இருக்குது, 3 அக்கேஷனுக்குமே சாரீ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5,000 வந்து பட்ஜெட் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருந்தேன். அதாவது 3 அக்கேஷன் சேர்த்து 15,000 ஒரு ஆளுக்கு பட்ஜெட் கொடுத்துருந்தேன். நீங்கள் 3 சாரீஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரி ஓகே, எல்லாரும் ஓகே நம்ம 3 சாரீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாங்க. அண்ட் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா எல்லாரும் இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தாங்க. பார்த்தோன்னே இந்த பியோர் சில்கில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி இந்த 3 அக்கேஷனுமே ஒன்றா வந்து எப்பயுமே வராது. ஸோ அதனால் என்ன பண்ணுவோன்னா இந்த டோட்டல் அமௌண்ட்டுக்கும் சேர்த்து ஒரு சாரியாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த தடவை கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. ஓகே நம்ம ஒரே சாரியாக நல்ல கிராண்டான சாரியாக எடுத்துக்கலாம். அப்படி கிராண்டான சாரீ எடுத்தோன்னா அக்ஷயா பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஐடியா இருந்தது. சரி நானும் என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், ஏங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க 3 சாரியாக எடுக்காமல் ஒரே சாரியாக எடுத்துக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க விருப்பம் என்னவோ அதே மாதிரி செய்ய சொல்லு அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. சரி ஓகே, எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்தாங்க, எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் ஜாஸ்தியில் இன்றைக்கி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் 1 by 1 நான் காமிக்கிறேன். ஏங்க எனக்கு பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்குது. ஃபஸ்ட்டு யாரோட கலெக்ஷனை காமிக்கலாம்? ஃபஸ்ட்டு பின்னாடி கை கண்ணை மூடி தொடுது, என்ன வருதோ பார்க்கலாம். கண்ணை மூடி தொட்டு என்ன வருதுன்னு பார்க்கணுமா? சரி ஓகே, ஃபஸ்ட்டு யாருது? ஏங்க ஃபஸ்ட்டு என்னையும் வந்துருக்குதுங்க. இது நம்ம கடைசியில் காமிக்கலாம். எந்த வேணாம், வேற இது எடுத்துக்கலாம். அடடடா, எனக்கு பின்னாடி எங்க மாமியார் இருக்காங்க பாத்துக்கோங்க. ஆமா, நான் எழுதி வச்சிருக்கேன், அப்பதான் நமக்கு வந்து மறந்துடாது. இல்ல எடுத்து ஒன்னொன்னா ஓபன் பண்ணி பாக்குற மாதிரி இருக்கு. ஸோ நாங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம், நாங்கள் ஜலால் சில்க்ஸ் அண்ட் சாரீஸில் போய் புடவை எடுத்தோன்னு. ஸோ அந்த சாரீஸ் தான் இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு சாரீ எங்கள் மாமியாரோட சாரீ. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சும்மா தகன்னு பின்னும் அந்த மாதிரி ஒரு சாரீ. இது கேமராவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் நேரில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த சாரீ தான் மாமியாருக்கு எடுத்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் பீச் கலர் சொல்லலாம், ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு கலரில் இருக்குது. பயங்கர வைப்ரண்ட்டான ஒரு கலரு. சரி எங்கள் மாமியாருக்கு நான் இதை எடுத்தேன். கேட்டேன் எங்கள் மாமியார் எப்போ நீங்கள் இதை போடுவீங்க அப்படின்னு. பாப்பா ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக எல்லாருமே இந்த சாரீ வேர் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கா? ஓகே, இப்போ செகண்ட் சாரீ போயிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தீங்க, யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலேயே ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறோன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ரியலி எக்ஸைட்டடாக இருக்குது. அது என்னோட ஃபேஸ்லேயே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது கண்டிப்பாக அந்த சந்தோஷம் எனக்கு இருக்குது. அண்ட் இப்போ நம்ம செகண்ட் சாரீ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ நம்ம வந்து சாரீஸ் நம்ம வேர் பண்ணுறோம். நம்ம சாரீஸ் அழகாக காமிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இன்னர்ஸ் வந்து ரொம்ப பெரிய மேஜர் ரோல் ப்ளே பண்ணு. அதில் நான் ரொம்பவே கவனமாக இருப்பேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போட் நெக்கில் ஒரு ப்ளவுஸ் போடுவோம், ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் போடுவோம், அதுக்கப்புறம் பேக்லெஸ் ப்ளவுஸ் கூட ஒரு சில பேர் நாட்லாம் வச்சு கண்டினியூஸ் நாட் வச்சு அதெல்லாம் போடுவாங்க. அண்ட் பிரின்ஸ் கட் ப்ளவுஸ்லாம் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரே ப்ராவை நம்ம யூஸ் பண்ண முடியாது, இன்னர்ஸ். ஸோ அந்த ப்ராஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு
ஒவ்வொரு ப்ளவுஸ் பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ப்ராஸ் வந்து டைப்ஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் இப்போ டிஷர்ட் போடுறீங்கன்னா டிஷர்ட்க்கு ஒரு ப்ரா இருக்குது, சுடிதார் போடுறீங்களா அதுக்கு ஒரு ப்ரா இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அதுக்கேற்ற ப்ராஸ் நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லுக்கும் அதே சமயத்தில் அதாவது அது 50% நமக்கு வந்து நம்மளோட அழகாக காமிச்சாலும் இது நமக்கு 50% நமக்கு அழகாக காமிக்கும். அண்ட் அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஷையவே பிராண்ட் தான் ஒரு ரீசன்ட் இயர்ஸாக நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே ஒர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப அதாவது 4 விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷையவே பிராண்ட் வந்து சூஸ் பண்ணுவேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஆர்டர் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ராம்ப்டாக டெலிவரி வந்துடுது. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஏற்ற சைஸு ஆப்டான சைஸ் வந்து அது சைஸ் கால்குலேட்டர் இருக்குது, அதில் நமக்கு வந்து கிடச்சிருது. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளால் வாங்கிக்க முடியும் இன்னொன்று. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எப்போ ஓப்பன் பண்ணாலும் ஷையவே ஆப் ஆஃபர் கண்டிப்பாக இருக்கும். ஃப்ரீக்வெண்ட்டாக ஆஃபர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஆனால் அப்பப்போ வந்து நல்ல டிஃப்ரெண்டான ஆஃபர்ஸ்லாம் வரும். ஸோ அதெல்லாம் நான் யூஸ் பண்ணிப்பேன். அண்ட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைவ் அதாவது அந்த ஷெல் லைஃப்னு சொல்லுவாங்களே, ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளான வேர் அப்படின்னு கூட சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு நான் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஷையவே பிராண்ட்லேருந்து. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிளாக் பியூட்டி அப்படின்னு ஒரு ப்ரா வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து பிளாக் கலரில். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரா வந்து ஒரு வி நெக் பேட்டர்னில் நீங்கள் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா வி நெக் பேட்டர்னில் ஒரு சில பேர் போடுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி பேட்டர்ன் போடும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெளியில் அந்த ப்ரா தெரியாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப நீட் அண்ட் டைடியாக இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஷையவேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி சி டி ஸோ அந்த கப் சைஸ்க்கு ஏற்ற மாதிரியே நம்ம அழகாக வாங்கிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருப்பாங்க, ஆனால் அவங்க கப் சைஸ் பெருசாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஷையவேல இருக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமே. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போது பேக்லெஸ் ப்ளவுஸ் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ச்சே இருக்காது, ஃபுல்லாக நாட் வச்சு பண்ணியிருப்பாங்க, இல்லை சிங்கிள் நாட் வச்சு டைப் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராஸ் வந்து வெளியில் தெரிஞ்சதுன்னா நல்லா இருக்காது. அதுக்கு பதிலாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டுட்டு நம்ம அந்த ப்ளவுஸ்லாம் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராப்லெஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ்லாம் போடுறோம்ல, அப்போல்லாம் இது போட்டுட்டு நம்ம போடும்போது நமக்கு வந்து ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பேட்டர்ன் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புஷ்அப் ப்ராஸ் மாதிரி இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் லைஃப்பும் வரும். இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனால நமக்கு ரொம்ப ஸ்டிஃபாகவும் அதே சமயத்தில் நமக்கு ஒரு புஷ்அப் பண்ணி காமிக்கிறதுனால நம்மளுடைய ஃபிசிக் வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுலேயே நிறைய கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாரீஸில் நார்மல் சாரீஸில் இப்போ நான் வேர் பண்ணியிருக்க மாதிரிலாம் போட்டிருக்கேன் அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ப்ராஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைன் தான் இருக்குது. அண்ட் இவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ப்ரைடாக இருக்கீங்கன்னா உங்களோட ட்ரெஸ்ஸை ரொம்ப அழகாக காமிக்கிறதுக்கு அதுக்கேற்ற பர்ஃபெக்டான ப்ராஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷையவேல அவைலபிளாக இருக்குது. ஸோ அது ரொம்ப ரொம்ப அதாவது ப்ரைடாக இருக்கீங்கன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் ஷையவேக்கு சூஸ் பண்ணி அதில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப அழகாகவும் உங்களை காமிக்கும். ஸோ இதுதான் நான் தீபாவளிக்கு வாங்கின ப்ராஸு. ஸோ உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் இந்த ஷையவேவோட ஆப் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஷையவேல ஆஃபர்ஸ் வந்து இருக்கும், ட்ரெண்டிங்கான ஆஃபர்ஸ் இருக்கும், ஃப்ரீக்வெண்ட்டாக அது சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஆனால் எப்பயுமே பெஸ்ட்டான ஆஃபர் தான் இருக்கும். அண்ட் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கண்ணன் 10 கோடை ப்ரொசீட் பண்ணிங்கன்னா நீங்கள் 1000 rupeesக்கு மேலே வாங்கும் போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இது ஒரு தடவை 2 தடவை இல்லை, நீங்கள் எத்தனை தடவை பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலும் இந்த கோடு அப்ளிகபிள் ஆகும். ஸோ தேவைப்படுறவங்க அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செகண்ட் சாரி பார்த்துடலாமா? இப்போ செகண்ட் சாரி யார் சாரி வருதுன்னு பார்க்கலாம். என் பின்னாடி யார் சாரி இருக்குது? ரம்யா சாரி பார்த்துடலாமா? ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் ரம்யா வரவே இல்லை, உங்கள் நாத்தனார் சின்ன நாத்தனார் வரவே இல்லைன்னு கேட்டிருந்தீங்க. அவங்க கன்சீவாக இருக்காங்க, அவங்க கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால ட்ராவல்லாம் பண்ண வேணாம்னு சொன்னதுனால அவங்க இப்போ ரீசெண்டாக வரதில்லை. சரி நானும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, எனக்கும் ஆசை தான் கூட்டிகிட்டு போய் எடுக்கணும்னு. பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஓகே ஒரு 10 மாதம் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுக்கு எடுத்த சாரீ. பட் அவங்களுக்கு என்னென்னா நாங்கள் வீடியோ கால் காமிச்சு அவங்க செலக்ட் பண்ண சாரீ இது.
ஸோ இந்த saree வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு கேமராவில் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் நேரில் சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு அழகான saree. அவங்களுக்கு போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். எப்படிங்க இருக்குது? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து எங்கள் சின்ன நாத்தனாருக்கு எடுத்த saree. செகண்ட் saree ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லா சாரியுமே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு saree இப்போ யாருதுன்னு பார்த்துடலாம். என் தங்கச்சியோட saree, கோமதியோட saree. ஸோ கோமதி வந்து காரைக்குடியிலேருந்து இங்கே வந்தா, அந்த லீவ் டைமில் வந்தா. ஸோ அப்போ தான் நாங்கள் போய் எடுத்தோம். ஸோ அவளுக்கும் பிடிச்ச மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். இதுதான் என் தங்கச்சியோட saree. எல்லாரும் சீக்கிரமாக செலக்ட் பண்ணிட்டாங்க. மேடம் மட்டும் அடடடடா என்ன அலசிட்டு இந்த saree எடுத்தாங்க. இந்த saree வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தங்கச்சி எடுத்த saree. நான் இப்படி திருப்பி காமிக்கிறேன், அப்போ தான் கரெக்டாக வியூ தெரியும். எப்படி இருக்கு? இதுதான் ப்ளவுஸ், அவங்க செலக்ட் பண்ணதோட ப்ளவுஸ். நல்லா இருக்கா? ஸோ கேமராக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் நேரில் எல்லாமே தக்கன்னு மின்னும். நல்லா இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து என் தங்கச்சி எடுத்த saree. அவகிட்ட இந்த கலர் இல்லைன்னு சொல்லி தேடி எடுத்தா. நெக்ஸ்ட்டு வந்து யார் saree? பூஜா saree. எங்கள் பெரிய அண்ணியோட saree இது. ஆமாம், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாருமே எடுத்தது. அதுதான் எனக்கு ரியலி சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஒரே மாதிரி எடுக்காமல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் சரி, கோல்டன் சரி, காப்பர் சரின்னு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் எடுத்திருந்தாங்க. இது எப்படி இருக்குங்க? இல்லாத ஒரு கலரில் பிங்க், நல்ல பிங்க், அதாவது ஒரு மாதிரி லைட் பிங்க் தான், ரொம்ப டார்க் பிங்க் இல்லை. எம்போஸ்டாக தெரியுதா? ஓகே, ரொம்ப தேடி எடுத்தாங்க இவங்களும். என் தங்கச்சி மட்டும்தான் என்ன கதி கலக்க வச்சுட்டாங்க. எடுங்கப்பான்னு அவ்வளோ saree கட்டி பார்த்து கடைசியில் இது சூஸ் பண்ணாங்க. அண்ட் கடைசியாக சூஸ் பண்ணது பெஸ்ட்டாக சூஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி பொண்டாட்டியோட saree தான் பார்க்க போகிறீங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தப்பவே வந்து ஃபுல் கோல்டு எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் ஆனால் என் தம்பி ஃபுல் கோல்டு வேணாம், அது வந்து டிஃபைன்டாக தெரியாது, அதனால் வந்து எடுக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஆசை ஃபுல் கோல்டு எடுக்கணும்னு. ஸோ இந்த வாய்ப்பு வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஃபுல் கோல்டு தான் நான் எடுப்பேன்னு எல்லாம் பார்த்த saree எல்லாமே ஃபுல் கோல்டில் தான் பார்த்தாங்க. இந்த saree தான் ஃபைனலாக எடுத்தாங்க. எப்படிங்க இருக்குது? தகன்னு இருக்கா? நல்லா இருக்கா? ஸோ இதுதான் வந்து என் தம்பி ஒய்ஃப் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் அம்மாவோட saree. எல்லா சாரிலையும் எந்த saree நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இது வந்து அம்மாவுக்கு எடுத்த saree. அம்மா ரொம்ப பிடிச்சி எடுத்தாங்க இந்த saree ஆக்சுவலாக. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க்கு, ஆனால் கோல்டன் சரி வச்சது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் சரி வச்சு வாங்கணும். நல்லா இருக்கா? ஸோ இது அம்மாவுக்கு எடுத்துருக்கோம். அவ்வளோதான், நான் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்த saree காமிச்சிட்டேன். என்னோட saree காமிக்கல, அது பார்த்துடலாமா? அது பார்த்து முடிச்சுட்டு எங்கள் அம்மா வந்து எனக்கும் கோமதிக்கும் saree எடுத்து கொடுத்துருக்காங்க தீபாவளிக்கு. எப்பயுமே வழக்கம் தானே. ஸோ அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பார்க்கலாமா? என்னோடது பார்த்துடலாமா? ஓகே. எல்லாருக்கும் என்ன விலையில் எடுத்தோமோ அதே விலையில் தான் நானும் எடுத்திருக்கேன். இதுதான் என்னோட saree. இது எப்படி இருக்கும்னு தெரியல. இது வந்து
ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். நான் இது வரைக்கும் வேர் பண்ணாத ஒரு saree கலர், அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஆமாம், ஒரு மாதிரி ஷேடட். இது ஷேடட் கோல்டுன்னு சொல்ல முடியாது, சில்வர்னு சொல்ல முடியாது, சேம் அது மாதிரி ஒரு மிக்ஸ்டில் இருக்குது. எப்படி இருக்கு? எனக்கு கட்டினா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா? ரொம்ப பிடிச்சி எடுத்தேன், ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் இதை நாங்கள் எடுத்தோம். ஆக்சுவலாக 2 saree செலக்ட் பண்ணேன். அதில் என் ஹஸ்பண்ட் சொன்னார் இந்த saree உனக்கு அழகாக இருக்குது, இதெல்லாம் நான் கட்டி பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு இதை எடுத்துட்டோம். ஓகே, ஸோ ஃபைனலாக என்னோடய saree பார்த்தாச்சு. அவ்வளோதான், நாங்கள் எடுத்த saree எல்லாம் காமிச்சாச்சு. இப்போ அம்மா எனக்கு எடுத்து கொடுத்த saree, தங்கச்சிக்கு எடுத்து கொடுத்த saree பார்த்துடலாம். அம்மா எங்களுக்கு எடுத்த சாரியை காமிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும் நான் இந்த சாரீலாம் ஜலாலில் தான் எடுத்தேன் அப்படின்னு. ஜலால் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ் காஞ்சிபுரமில். நாங்கள் மார்னிங் 9 o'clock போனோம், நைட் 11 o'clock தான் வந்தோம். எல்லோரும் பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சதுன்னு வரும்போது என்னுடைய பொதுவாக நான் என்ன நினச்சேன்னா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா 1000 ரூபா 2000 எக்ஸ்ட்ராலாம் பார்க்காதீங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதனால் அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் எல்லாருக்கும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ணேன், ஓகே இது சூப்பராக இருக்குது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி. எல்லாருமே எனக்கும் பிடிச்ச மாதிரி எடுத்தாங்க, நான் அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி எடுத்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து தங்கச்சிக்கு வந்து அம்மா எடுத்து கொடுத்த saree. நாங்கள் வந்து ஜலால்லே வந்து மோஸ்ட்டாக எல்லா சாரியுமே எடுத்துட்டோம். ஏன்னா அவங்க ரொம்ப கம்மி பண்ணி எங்களுக்கு saree பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்தது எனக்கு அங்கே வாங்குறதுக்கு. இந்த saree வந்து அம்மா தங்கச்சிக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ளவுஸ் இதுதான். நல்லா இருக்கா? இது வந்து அம்மா வந்து எனக்கு எடுத்து கொடுத்த saree. நானும் என் தங்கச்சியும் மோரார்லெஸ் ஒரே மாதிரி தான் எடுத்தோம். அவள் லைட் கலர் எடுத்தா, அவள் கலராக இருக்கா அதனால லைட் கலர் எடுத்தா. நான் கொஞ்சம் மீடியம் கலர் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் டார்க் கலர் எடுத்தேன். நல்லா இருக்கா? இந்த saree தான் நான் எடுத்தேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக தான் எடுத்துகிட்டு வந்தேன் நான். அவ்வளோதான், ஃபைனலாக எல்லா சாரியுமே காமிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணதில். ஸோ இந்த சாரீஸில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் தீபாவளி வந்துருச்சு. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லார் வீட்லேயும் வந்து சந்தோஷம் நிறைஞ்சு வழியணும். உங்கள் மனம் போல் உங்கள் வாழ்க்கை அமையணும்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் நான் கொடுக்குறேன். உங்கள் வீட்டுக்காரோட கூட பிறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஒரு 500 ரூபா சாரியாவது வாங்கி கொடுங்க. ரொம்ப முடியாதவங்க 300 ரூபா சாரியாவது வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக பிறந்த வீட்டிலேருந்து நமக்கு வருதேன்னு அவங்க ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க, ரொம்ப ரொம்ப பெருமைப்படுவாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் எவ்வளோ ஆயிரங்களில் நான் சாரி வாங்கினாலும் எங்கள் அம்மா எடுத்து கொடுத்த இந்த சாரிக்கு ஈடே ஆகாது. அது உண்மையிலே அது சொல்லவே முடியாது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எங்கள் அம்மா எனக்கு வந்து வருஷம் அந்த தீபாவளி சீர் வந்து செய்ய மறக்கவே மாட்டாங்க. ஸோ அதுதான் சொல்கிறேனே, இதுதான் ஒரு பொண்ணோட மனசு. ஒரு தாய் வீட்டிலேருந்து வர சீதனை வந்து அது ரொம்ப பெரிய விஷயம். அது கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ அவ்வளோதான், இது வந்து ஹாப்பி டியர்ஸ் தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.